இந்த பிளேஸுக்கு நாங்கள் வருவோன்றது வந்து ஒரு பிளானாகவே இல்லை. ஸோ அதனால் நான் எந்த பேக்கப்புக்கான ட்ரெஸ்ஸு எதுவுமே எடுத்து வைக்கலையா. ஸோ நான் வந்து இதில் வந்து குளிக்கலை. ஆக்சுவலாக அதிக்குட்டியும் என் ஹஸ்பண்டும் தான் குளித்தாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா நல்லா கிளியராக இருந்தது. அதுவும் பெருசாக க்ரௌடு இல்லை. அதனால் ஈஸியாக இருக்கும் குளிக்கிறதுக்கும். ஸோ அப்படியே அதிக்குட்டி வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு காரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டோன்னே 2 வாயிலே அப்படியே தூங்கிட்டானா. ஸோ அப்படியே வாயில் அப்படியே ஒதுக்கியே வச்சுருப்பேன் அதை. இந்த ஃபால்ஸ் ஆக்சுவலாக போகிறப்ப வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போய் அப்புறம் தான் நம்ம அந்த ஃபால்ஸை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளோட ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வந்து அலோவ் பண்ணலை. அவங்க கொடுத்த வெஹிக்கிள்ஸ் தான். ஸோ அப்படியே நாங்கள் அதை முடிச்சுட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா நல்ல ரெயின். அதிகுட்டியுமே நல்லா தூங்கிட்டான். ஆக்சுவலாக நல்லா தூங்கிட்டான். ரொம்ப டயர்டு. அதுவும் ஏர்லி மார்னிங்கே அவன் வேக்கப் பண்ணனால அவன் வாயில் இருக்கிறத வந்து எப்படி சூ பண்ணிக்கிட்டே அப்படியே சாப்பிட்றான்னு மட்டும் பாருங்கள். நல்லா இருந்தது பார்க்க. க்யூட்டாக அவன் பண்ணுறது. ஏன்னா அவன் வந்து ஃபீட் பண்ண டைம் இப்படி தான் பண்ணுவானா. ஸோ அகெயின் இதே மாதிரி அந்த இது பண்ணும்போது எனக்கு அந்த மெமரிஸ் தான் வந்துச்சு. ஸோ அப்படியே அவனும் ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டே இருந்தான். அதுவும் நல்ல மழை அன்னைக்கு. ஏன்னா ரீச் ஆகிற வரைக்குமே நல்ல செம ரெயினாக இருந்தது ஃபுல்லாக. ஃபைனலி நாங்கள் யானை பார்த்துட்டோம். ஆனால் என்ன காட்டு யானை தான் இல்லை. ஆக்சுவலாக இது வந்து எங்கேயோ கொண்டு போகிறாங்க அந்த யானையை ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி. அதான் என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன், அதுதான் காட்டில் உள்ள யானையை தான் பார்க்க முடில, அட்லீஸ்ட் இந்த யானையை பார்த்த திருப்தியோடையாவது நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு வந்து வைல்டு அனிமல்லே எலிஃபண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அது எனக்கு என்னமோ தெரில, யானை பார்க்கணும் இவங்ககிட்டயும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக அதிகுட்டி பின்னாடி தூங்கிட்டு இருந்தாலும் நானும் கவனிக்கலை. பின்னாடி இருந்தனால என் ஹஸ்பண்ட் தான் யானை பாரு அப்படின்னு. யானையா? இங்கே அங்கே யானை அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு ட்ரக்கில் வந்து ஏற்றி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க அப்படியும். ஸோ அப்படியே அதிக்குட்டியும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு நாங்கள் ஒரு நைட் டின்னருக்கு வந்து ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். அங்கே வெளியே பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் பாண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபுட்டு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம சிக்கன் தான் ஆர்டர் பண்ணுவோம். ஸோ அப்படியே சிக்கனையும் அப்படியே ஆர்டர் பண்ணியாச்சு. சரி அப்படின்னு சாப்பிட்டுட்டு வெளியே வந்தால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டரில் வந்து ஒரு மூவி வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வெளியில் அவுட்டர் ஏரியா மாதிரி. ஸோ நல்லா இருந்தது அந்த ஹோட்டலுமேவும்.